ඊට පස්සේ මේ එයාලා කඩාගෙන ගිහලා කුඹුරාය යට වෙනවා. ප්‍රදේශීය මන්ත්‍රීතුමා කැඳවලා අද දින සමාරම්භක උත්සවයේ මෙතන තිබ්බා. අපි කිසිම ආයතනයකින් ඉල්ලීමක් කරාට මෙතෙක් ලැබුණේ නැහැ. අපේ දෙපාර්තමේන්තුවෙන් තමයි මේ මුදල අපිට වෙන් කරේ. அதே நேரம் இந்த விவசாயிகளுக்கான நீண்ட கால பிரச்சனை உண்டு. இதுல என்ன முயற்சின்னு சொல்றது ஆக சின்ன கணக்கு தான், பெரிய கணக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல ப்ராஜெக்டாக இருக்கின்றது 20 லட்சம் பெரிய தோட அமைக்கிற அத்தனை நல்லா கான் போட்டு அதெல்லாம் செஞ்சு போறேன். இப்ப நிலத்தடி நீருக்கான தட்டுப்பாடு இருக்கிறேன்டா போட்டு கான்கிரீட் காடுகளாக மாறி முக்கியமான தேவை ஒன்றுதான். ஈக்கிற வயல் நிலங்களை பாதுகாத்து விவசாயங்களை கூட்டி மக்கள் உணவு தேவைகள் நிறைவேற்ற ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு முந்தி அப்படி உங்களுக்கு வயல் நிலங்களிலிருந்து நீங்க வயலோ விவசாயம் செய்யாத இடம் காடுக்கு விட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி ஏதாவது ஒரு வகையில உணவு உற்பத்தியா கூட்டுறதுக்கு ஒன்று உங்களுக்கு வாழைத்தண்டு நாட்டிலும் இல்லாட்டி அது சம்பந்தப்பட்ட வேற பெரும்போக பயிர்கள் நாட்டிலும் 3 மழைக்காலம் வந்தா இந்த வயல் ஒன்றுமே வேலை செய்யாத கட்டதான் பாருங்க. பலரும் நஷ்டத்துக்கு போகும்போது கூட சில கிடைச்சி சில கிடைக்கவும் අපි සන්තෝෂයි මේ වෙනකොට අපිට කරුණ මේ දරුවේ මන්නම් දරුවා කියන්නේ ඒ වගේ මන්ත්‍රී කෙනෙක් අපිට ලැබුණා. එතුමාගේ පළමු වැඩසටහන තමයි සමගි ඉස්සරහට ගෙනියන්න මේ දුප්පත් ගම ගොඩ ගන්නට මේ වගේ තරුණ නායකත්වය යටතේ අපිට අහිං දැකලා කරන්ට ලැබිච්ච එක මම හිතනවා. நாங்கள் இன்றைக்கு மல்கம்தனி விவசாயத்தை பாதுகாக்கணும் என்ற நோக்கில் ஒரு சிறந்த ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை எங்களுடைய போதைய PS மெம்பர் கௌரவ உமேர் கலீலுல்லா அவர்கள் இதை முதல் ப்ராஜெக்டாக ஆரம்பித்திருக்கின்றார். இதனுடைய தாக்கங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய விவசாயத்தை பாதுகாப்பதற்கு செலுத்தும் என்பதனை மே වැඩසටහන කොච්චර වැදගත් කියලා අපි කතා කරලා කුඹුර ආරක්ෂා කරගන්න තමයි මේ ප්‍රොජෙක්ට් එක කරගෙන යන්නේ. ඒ නිසා කතා කරලා බලමු. උමේර් කලීලුල්ලා මැතිතුමා පටන් ගන්නලා තියෙන්නේ. ඒක ගැන පොඩ්ඩක් කියන්න පුළුවන්ද මේ මිනිසුන්ට මේ මෙතන මේ ප්‍රොජෙක්ට් එක පටන් ගත්තාම මේක කොහොමද වැදගත් කියලා මට අපිට පැහැදිලි කරන්න පුළුවන්ද? පුළුවන්. සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ගරු මන්ත්‍රීතුමාගෙන්ද සියලු රාජ්‍ය නිලධාරීන්ගෙන්ද අවසරයි මේ කෘෂිකර්ම පරිශන නිෂ්පාදන සහකාර මහනුවර දිස්ත්‍රික්කයේ අකුරන් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ අලවතුගොඩ ගොවිජන සේවා බල ප්‍රදේශයේ මල්ගමන්දිනිය ග්‍රාම නිලධාරී වශයෙන් රන්තරු ගොවි සංවිධානයේ තමයි අපිට ගොවි සංවිධානයට විදිහට මේ ප්‍රදේශයේ තියෙන්නේ. ඉතින් මේ අපේ මේක සියලුම මල්ගමන්දිනිය වශයෙන් කුඹුරු අක්කර මේ ආයත අයිති 27ක් විතර තියෙනවා. දැනට 20ක් විතර තමයි මේ කරගෙන යන්නේ. දැන් අපේ ඇල කොටස මේ වර්ෂා කාලයේදී මේ කාදනයට ලක් වෙනවා. ඊට පස්සේ මේ ඇල කඩාගෙන ගිහලා කුඹුරාය යට වෙනවා. ඒකම හානියක් වෙලා තියෙනවද? හානි වෙලා තියෙනවා. දැන් අපි මේ ගොවියෝ හැමදාම අපේ කෘෂි රක්ෂණ මණ්ඩලයට ආපදා ලබා ගන්නට මේ හැමදාම ඉල්ලුම් පත්‍ර යොමු කරනවා. ඔව් ඒකෙන් ඒගොල්ලන්ට ලැබිලා තියෙනවා. ඒනට අර බලාපොරොත්තු වන අස්සන්නක ඒගොල්ලන්ට කවදාකවත් ගන්න බැරි වෙනවා මේ ඇල කඩාගෙන යන හින්දා. ஓகே எங்களுக்கு தெளிவாக விளங்கிருச்சு. இப்போது இந்த ப்ராஜெக்ட் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் என்பது ஏக்கர் வந்து 27 ஏக்கருக்கு உட்பட்ட ஒரு நிலப்பரப்பில் சிறந்த முறையில் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய மல்கம்தனி முஸ்லிம் சிங்கள எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவசாயத்தை பாதுகாக்கணும் என்ற நல்ல நோக்கில் எங்களுடைய கௌரவ உமேர் கலீலுல்லா அவர்கள் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பித்து செய்யணும் என்ற ஒரு துணிச்சலோடு இறங்கியிருக்கின்றார். அவர் இளம் வயதில் இந்த அரசியலுக்கு இறங்கி சிறப்பான முறையில் ஆளும் கட்சியோடு இணைந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு போவார் என்ற நம்பிக்கை எங்களுடைய மக்களுக்கு எழுந்திருக்கின்றது. ஒரு இளம் துடிப்பாளர் சிறந்த முறையில் அண்மை காலத்தில் அவர் தெரிவாகியும் குறுகிய காலத்துக்குள் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த ப்ராஜெக்டை ஆரம்பித்தது என்பது எங்களுக்கு ஒரு நன்மை பார்க்கக்கூடிய ஒரு செயல். விவசாயத்தை பாதுகாக்கும் என்ற நோக்கில் ஆரம்பித்திருக்கின்றீர்கள். இது எவ்வாறு நீங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு வருவதற்கு எவ்வாறான முயற்சிகள் எடுத்தீர்கள்? இந்த பகுதியில் இது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டு பண்ணி இதுல ஸ்டார்ட் அப்ஸ் கிட்டத்தட்ட இவங்க கோவி சமயத்தில் கௌஜன சமயத்தில் இருக்கிறார்கள். அதே நேரம் இந்த விவசாயிகளுக்கான நீண்ட கால பிரச்சனை உண்டு. இந்த பிரச்சனை இவங்க எக்கச்சக்கமான இடத்துல இது கொடுத்தீங்களா டெஸ்ட் கொடுத்து லேட்டஸ்ட்ல அறிமுகப்படுத்தி அதெல்லாம் செஞ்சுட்டு போற நேரம் இது கடைசி டிசிசில தான் இந்த முடிவு வந்திக்குது. இதுல என்ன முயற்சின்னு சொல்றது ஆக சின்ன கணக்கு தான், பெரிய கணக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல இது முக்கியமா இந்த வேலை செஞ்சுக்கிறார்கள் இதுல கோவி சமயத்தில் இருந்தாக்கள் நிலதாரிமார் அவங்க தான் முன்னுக்கு கொண்டு போடுது. இந்த வயல் நிலங்களையும் பாதுகாக்க வேண்டிய உணவு பாதுகாப்பு திட்டத்துக்கு எல்லாம் இது வார. அப்ப அந்த வகையில இதுக்கு பிறகும் தான் இதுக்கு பிறகும் வயல் விளைச்சி நிற்கிற நிலங்களைக்கேலும் வயல் விதைக்கிறதுக்கு ஏழாம் நிற்கிற நிலங்களைக்கேலும் அதுகளையும் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு விவசாயத்துக்கான பயன்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாட்டை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு அரசாங்கத்துக்கு நிக்குது, பொதுமக்களுக்கு நிக்குது. அந்த வகையில இந்த ப்ராஜெக்ட் இதுக்கு பிறகு வர ப்ராஜெக்ட்களும் இன்ஷா அல்லாஹ் குயிக்கா இது நடந்து போறது. ஏற்கால இந்த ப்ராஜெக்ட் வந்து எவ்வளவு தொகை கொண்ட ஒரு ப்ராஜெக்டாக இருக்கின்றது? 20 லட்சம் ப்ராஜெக்ட். இன்ஷா அல்லாஹ் இது இந்த காணி போடுறதுக்கு மட்டும்தான் இது வந்திக்குது. இது எங்களோட கோவிக்கு பார வைக்கிற எங்களோட வசம்
பிரியந்தி மிஸ் சொன்ன மாதிரி கடைசிக்கு ஒரு போக்கு ஒண்டிக்குது. அது இங்கிருந்து வர தண்ணி எல்லாமே வந்து அந்த அந்த இடத்துல நிற்கும். என்னோட ஏரியாவுக்கு பொறுப்பாக்கிற டிஸ்ட்ரிக்ட் தொழில்நுட்ப உத்தியோகத்தரும் வந்து என்ன போய் பார்த்துட்டு வந்தேன். அவசரம் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் ரூபாய்க்குள்ள அது டனல் ஒன்று தோண்டி இன்னும் ஒரு போக்கு போட்ட எங்களுக்கு கொஞ்சம் சமாளிச்சுக்கணும். சரி, குறைஞ்சது அந்த ஒரு சொல்யூஷனுக்கு கட்டாயம் குயிக்கா போகணும். ஏண்டா இது மேலிந்த இடத்துல வர தண்ணி எல்லாம் எங்களுக்கு நிலத்தடி நீர் சரியான போறோம். பெரிய தோடமைக்கிறாக்கள் நல்லா கான் போட்டு அதெல்லாம் செஞ்சுன்னு போற இப்ப நிலத்தடி நீருக்கான தட்டுப்பாடு இருக்கிறேன்டா போட்டு கான்கிரீட் காடுகளாக மாறின்னு வருது கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப மழை பெய்யற தண்ணி நிலத்துக்கு இறங்காம துருவா காணுகளுக்கு தான் வந்து சேர்றேன். அப்ப குறிப்பிட்ட சின்ன நேரத்துக்குள்ளால இது நிறைய அது நிறைஞ்சு துருவா அந்த அங்க வந்து அந்த அந்த போக்கு ஆக சின்ன போக்கு. அப்ப அந்த அதுக்குள்ளால தண்ணி போறது சரியான தண்ணியோட பிரமாணத்துக்கு ஒலிமுக்கு அதுக்குள்ளால டிராவல் பண்ற வழியும் சரியான போறோம். அதுக்கு இன்னும் ஒரு டனல் ஒன்று தோண்டி நம்ம டனல் ஒன்று போடணும். இல்லாட்டி சொன்னா அந்த பாலத்துக்கு கொஞ்சம் பெருசாக்கணும். அதற்கான முயற்சிகள் எதிர்காலத்துல நீங்க எடுப்பீங்களா? இந்த வேற டிசிசிக்கு ஆக குயிக்கா செஞ்சுக்க வேண்டிய வேலை உண்டு. இல்லாட்டி இந்த போட்டு இந்த கான்ட்ரையும் எந்த பிரயோசனம் இல்லாம போகும். அப்ப இங்க அங்க தண்ணி நேரம் இது அப்படியே இறங்க தொடங்கும். நீங்க அப்ப இதுக்கும் பிரச்சனைகள் காணிகள் வர சான்சஸ் இருக்குது. ஏண்ட மட்டும் அவசரமா குயிக்கா முடியுமாண்டா அரசாங்கத்தின் முக்கியமான தேவை ஒன்றுதான் ஈக்கிற வயல் நிலங்களை பாதுகாத்து விவசாயங்களை கூட்டி மக்கள் உணவு தேவைகள் நிறைவு செய்யணும். உள்ளூர் உற்பத்திகளை கூட்டிக்கணும். அந்த வகையில அதுக்கான மாற்றீடு ஏதாவது அவசரப்படுத்த வேண்டிய வேலை திட்டம் ஒன்றுக்குள்ளால் அதையும் போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரு 5 லட்சம் ரூபாய்க்குள்ளால முடிச்சுக்கிறோம் சொல்லி என்னோட தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சொன்னாரு. அந்த வகையில முடியுமான அளவு இந்த அதுக்கான அதையும் செயற்பாடுகளை மிக கிட்டிய விரைவில் செய்யறதுக்கான என்னால අපි සියලුම ආයතනවලට අපි හැමදාම දැනුම් දෙනවා, ලියනවා, ගොවි සංවිධානය ලියනවා, ගමේ ගොවි ජනතාව ලියනවා. ඉතින් ඒකේ ප්‍රතිඵලයක් මෙතෙක් ලැබිලා නැහැ. ඉතින් මෙවර අපේ ඉල්ලීම පරිදි අපි ආපදා කළමනාකරණයකටත් හැමදාම ලියනවා. ඉතින් ගොවියෝ මැසවිලි කියනවා හැමදාම නිලධාරි වශයෙන් මටත් කෑ ගහනවා මේක කරලා දෙන්නේ නැහැ කියලා. ඇයි අපි නිලධාරි පැත්තෙන් කියනවා හැමදාම වගා කරන්න කියලා. ඒගොල්ලෝ අර මේ මුදල් වියදම් කරලා වගා කරාට බලාපොරොත්තු වෙන අසන්න ගන්නට නම් හැමදාම මේක කැඩෙන නිසා. ඉතින් ගොවියොන්ටත් ලොකු මේ උද්‍යෝගමත් දෙයක් දිනයක් තමයි අද. ඉතින් ඒක නිසා අපි සියලුම රාජ්‍ය නිලධාරීන් වසම බාර සියලුම රාජ්‍ය නිලධාරීන් කැඳවලා ප්‍රදේශීය මන්ත්‍රීතුමා කැඳවලා අද දින සමාරම්භක උත්සවයේ මෙතන තිබ්බා. ගෝජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුවෙන් තමයි මේ මුදල ලැබිලා තියෙන්නේ. අපි කිසිම ආයතනයකින් ඉල්ලීමක් කරාට මෙතෙක් ලැබුණේ නැහැ. අපේ දෙපාර්තමේන්තුවෙන් තමයි මේ මුදල අපිට වෙන් කරේ. ඉතින් ඉදිරියේදීත් මේ වෙන කටයුත්තක් කරන්න අපිට දෙපාර්තමේන්තුවේ සහයෝගය හැමතැනින්ම ලැබෙයි කියලා අපි ගෝජ ජනතාවට අපි බලාපොරොත්තු වෙනවා. සාමාන්‍ය මේ මල්ගම්ගනියේ විතර විශාල කුඹරක් තියෙන හින්දා මේ මෙතන විතරයි තව හදන්න හේවක් තියෙනවද? තියෙනවා තව තියෙනවා. මේ ඇලේම පල්ලෙහා කොටස තාම කැඩීගෙන යනවා. ඊට අමතරව මේ ඇලේ අවසාන කොටසේ තියෙනවා බෝක්කුවක් දාලා අපි. මේ බෝක්කුව හැමදාම ප්‍රමාණවත් නැති නිසා මේ යන වතුර පාර එතනින් බ්ලොක් වෙනවා. බ්ලොක් කරලා තමයි මේ පැත්ත කැඩෙන්නේ. මේ ප්‍රමාණවත් විදිහට අපිට මේ බෝක්කුවත් සකස් කරලා දුන්නා නම් තව டீம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதோட பொதுமக்களுக்கு இன்னொரு பண்ண முடியாம வயல் விதைக்க முடியாம இருக்கிற வயல் நிலங்களுக்கான சலுகை கொண்டு வந்திருக்குது. அதாவது இதுக்கு முந்தி எங்களுக்கு வயல் இல்லாட்டி மரக்கறிகள் மட்டும்தான் நாட்டேலும். ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு முந்தி அப்படி உங்களுக்கு வயல் நிலங்களிலிருந்து நீங்க வயலோ விவசாயம் செய்யாத இடமா இருந்தா தாடுத்து விட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிக்குது. ஏதாவது ஒரு வகையில உணவு உற்பத்தியை கூட்டுறதுக்கு ஒன்று உங்களுக்கு வாழைத்தண்டு நாட்டேலும் இல்லாட்டி அது சம்பந்தப்பட்ட வேற பெரும்போக பயிர்கள் நாட்டேலும் 3 கேட்டகரி கொடுத்துக்கிறாங்க. 3 மாசத்துக்குள்ள வளர்ற பயிர்கள், அடுத்தது 1 வருஷத்துக்கு உள்ளால அது உற்பத்தியை எடுக்கக்கூடிய இல்லாட்டி அதோட பலன்கள் எடுக்கக்கூடிய பயிர்கள், இல்லாட்டி 3 வருஷம் பாங்காட்டி போய் 3 வருஷத்துக்கு மேல் உள்ளதும் எடுக்கல. அப்ப 3 கேட்டகரி கொடுக்குறது. உங்களோட ஏரியால இங்க மட்டும் இல்ல, உங்களோட ஏரியால இருக்கிற விவசாயம் சம்பந்தம் உத்தியோகத்தர்களை அணுகி அதுக்கான ஃபார்ம் எடுத்துங்கோ. இப்ப அக்குரணையை பொறுத்த வரையில அளவுக்கு கூட அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்ல இருக்குது, வெவிஜன டிபார்ட்மெண்ட்ல இருக்குது ஃபார்ம் உண்டு. நீங்க உங்களோட வகா பண்ண முடியாத வகா பண்றதுக்கு இல்லாம பாலுவா இல்லாட்டி எந்த விதத்திலையும் விவசாயத்துக்கு கொடுக்க இல்லாத இடங்கள்ல நீங்க போயிட்டு ஃபார்ம் ஒன்று எடுத்து உங்களுக்கு குறைஞ்சது வாழைக்கண்டுகளை எல்லாம் நாட்டுவோம். அந்த நாட்டி உங்களோட உள்ளூர் உற்பத்திகளை கூட்டத்துக்கான வழிகளை செஞ்சு இன்ஷா அல்லாஹ். அதுக்கான வழிகாட்டுகளை அந்த ஏரியாக்கு இருக்கிற கோவி நிலதாரிமார் உங்களுக்கு சப்போர்ட் தருவோம். கட்டாயமாக ஓகே. சிறந்த முறையில் எங்களுக்கு தெளிவை தந்தலில் உள்ள உமேர் கலீல் அவர்கள். தற்போது நாங்கள் பார்ப்போம், எங்களுடைய ஊரில் ஒரு சிறந்த முறையில் ஊருடைய முன்னேற்றத்துக்காகவும் ஊருடைய விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பல வழிகளையும் பல செயற்பாடுகளை செய்து எங்களுடைய ஊரை பாதுகாத்துக் கொண்டிருக்கும், ஊருடைய விவசாயத்தை மேலோங்கி செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய ஜியாட் நானாவோடு நாங்கள் கதைத்து பார்ப்போம். அவர் எல்லா மக்களோடும் சிங்கள, முஸ்லிம், தமிழ் எல்லாரோடும் இணைப்பாக இருந்து அவருடைய தோட்டங்களை ஒரு சிறப்பாக செயற்படுத்தி கொண்டு போறதுக்கு அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவது, அதற்கான எல்லா தேவைகளையும் செய்து கொடுப்பதற்கு ஒரு முன்மாதிரியாக நிற்கக்கூடியவர் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பிரச்சனை எவ்வளவு காலமாக இருந்து கொண்டீங்க? பிரச்சனை அதாவது நாங்கள் சமித்திய பாரம்பரியத்தில் நான் பிரசிடென்ட் ஆகிடுவேன். மிச்சகாலமான பல இடங்களுக்கு சம்பந்தமாக விண்ணப்பித்து இவைகளை மந்திரியில உதவியும் கொண்டு ஏதோ ஒரு வகையில் பாஸ் பண்ணிக்கிறேன். அதாவது கன்னி டிஸ்ட்ரிக்ட்ல 3 இடத்தை பாஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு அது அக்குறுநேர் பார்த்தா பெரிய ஒரு நான் வெற்றி அடைஞ்சிக்கிறேன். அதனால முக்கியமா இந்த வேலை இல்லாதனால மழை காலம் வந்தால் இந்த வயல்
ஒன்றுமே வேலை செய்யாத கட்டம் தான் பாருங்க. பலரும் நஷ்டத்துக்கு போகும்போது கூட சில பேர் சளி கிடைச்சி சில பேர் கிடைக்கவும் இதை கட்டினா அந்த பிரச்சனை அநேகமாக எல்லாம் முடியும். அதோட எங்களுக்கு முக்கியமாக செய்யக்கூடிய வேலைகளை வந்து சும்மா நாங்கள் வேண்டுகோள் விட்டுறோம். இது கட்டணத்தில் வேலை இல்லை, அதாவது ஓகே இமீடியட்டாக செய்யாட்டி இதே கதி தான் நடக்கும், இது உடச்சிட்டு போகும். முக்கியமா இவற்றில் வேண்டுகோள் அந்த போக்க அவசியமாக செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சு நாங்கள் 3 இனம் வாழ்ற ஊருடைய நாங்கள் எல்லாருக்கும் மனசை வேண்டி தான் வேலைகளை செய்ய ஊர்கள். மற்றவர்கள் பக்குனை போல மல்கம் வந்து கொஞ்சம் வித்தியாசம். நாங்கள் அந்த ஒத்துமைக்கு தெரிஞ்சு வரப்படாது. அந்த அடிப்படையில் நாங்கள் முக்கியமாக அதில் வேலைகளை செஞ்சு கொண்டு போகிறோம். எக்கச்சக்கமான வேலை முடிஞ்சு செஞ்சுக்கிறோம். இது போல இவர்கள் உதவி எங்களுக்கு தேவைப்படும். මම මේ ප්‍රොජෙක්ට් එක ආරම්භ කිරීමේට යෙදුණු මූලික කරුණු අපේ ගරු සභාපතිතුමාත් ඒ වගේම අපේ අකුණු ප්‍රදේශ සභාවේ අපේ නව අපේ කොට්ටාස නියෝජනක මන්ත්‍රීතුමාත් ඒ වගේම කෘෂි පරිශීලන නියෝජකතුමාත් පැහැදිලි කරා. මම ඒ ගැනට වැඩි තව ඉදිරි ගැන මම චුට්ටක් මතක් කරන්න. මොකද මේ වෙනකොට අපිට අපේ ගම නියෝජනය කරන්නට මහජන නියෝජිත හිටියේ නැහැ. ඒත් අපි සන්තෝෂයි මේ වෙනකොට අපිට මේ තරුණ මේ දරුවෙක් මම නම් දරුවා කියන්නේ ඒ වගේ මන්ත්‍රී කෙනෙක් අපිට ලැබුණා. එතුමාගේ පළමු වැඩසටහන තමයි මම හිතන්නේ අද අපිට යෙදුනේ මංගල අවස්ථාව. ඒක මම හිතන්නේ වැඩි හිටියෝ විදිහට අපි හරියට ගරු කරනවා. එහෙමනම් ගරු මන්ත්‍රීතුමා දෙත්ත තමයි මේ කියන්නේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ අකුරණ එඩිය ඩිවිෂන් එකේ දුප්පත්ම ගම් තුනෙන් මම සභාපතිතුමා කිව්වා ඒක එකක් යෙදුනේ එක අපේ මල්ගමන්දේ මම වැඩි හිටියෙක් දුකයි. නමුත් අපි එහෙම වෙච්ච එකෙන් ගොඩ ගන්නට මේ තරුණ නායකත්වයටත් ඒ වගේම අපි වයසට ගිය අපි මේ වගේ හදාගෙන මහන්සියනේ අපේ ගම පෝෂණය මොකද සිංහල දෙමළ මුස්ලිම් කියන අපි තුන්ගොල්ලම ඉන්න වාසනාවන්ත ගම. ඒතකොට මේ ගම වගේ ආදර්ශයට ගන්න පුළුවන් මොකද සමගිය කියන එක. ඒ සමගිය ඉස්සරහට ගෙනියන්න මේ දුප්පත් ගම ගොඩ ගන්නට මේ වගේ තරුණ නායකත්වයට යටතේ අපිට ඇහින් දැකලා කරන්න ලැබිච්ච එක මම හිතන්නේ.